வாழ்ந்திருங்கோ மறுகால செலுத்து மாளாமல் வாழ்ந்திருங்கோ உங்களுக்கு புல் போன்று உண்டும் அதை பூசித்து சங்கையோருடனோ தனத்தில் தண்ணீர் கொடுத்திருங்கோ வாழ்ந்திருங்கோ நீங்கள் வைகுண்டருண்டனவே தாழ்ந்திருங்கோ என்று தங்கள் கீழே போலே மிருக இனத்துக்கு இது உரைத்து பட்சிக்கும் உறுதி உடனே உரைத்தார் வைகுண்டருமே பட்சியல்லாயினமோ பண்பாய் ஓர் இன போல் கட்சியுடனே களிகோர்ந்து வாழ்ந்திருங்கோ இரிது பெரியது என்று மிக சிராமல் உரிது பெரிது உடையோனே தஞ்சமென்று கோடி குலாவி குணமாய் மகிழ்ந்திருங்கோ நாடி உரைத்தார் நல்ல பட்சி தங்களுக்கு புல்போடு ஆனதுக்கும் பொருதி மிக உரைத்து கல்வாரி தனக்கு கனத்த சேடன் தனக்கும் தங்களுக்கு தாழ்மை மிக உரைத்து மங்களமாக மனமகிழ்ந்து வைந்தருமே நாட்டுக்கு நம்முடைய நல்ல தர்மத்தின்படியே கூட்டுக்கு ஏத்த குரு உபதேசம் போலே நாதன் எல்லாரும் தான் அறிய செய்த நியாய செய்திகள் நடுவே அந்நீத தானேலோகம் அவனீரேனும் வாடி கொன்னிய கலியில் மூழ்கி உறகிய அலைவர் கண்டு கன்னிகள் மதலியான கற்பக மூலங்கள் தன்னில் மன்னிக மனு போல் தோன்றி வளர்ந்து பின் உதித்தானே உதித்தாயிரத்தெட்டாம் ஆண்டில் ஒவ்வொரு சந்தோரில் வெற்றி உதித்தாண்டிகள் மாசியில் தட்சணா ஒரு நாட்டினில் கதிதாமரை ஊரில் பள்ளிதான் கொண்ட நாடும் விதித்தான் இதை கருத்தா அருளுரை தாரமுறை தாயே பொய்யில்லை பசாசமில்லை பிள்ளையன் வினைகளில்லை நோயில்லை நோவும் இல்லை நொம்பல துன்பமில்லை பொய்யில்லை இறைகளில்லை சுருட்டுமானாலமில்லை மையில்லை உலக தோரை வாழுமோர் நினைவாரின்றான் எத்தனை எல்லாம் இல்லை என்றறிநாதன் சொல்ல பொத்தியில் அறிந்து மன்னோர் புதுமை என்றன்பாய் கண்டு முத்தியில் இவர் கண்டு முயன்றவர் பேறு பெற்றார் பக்தியில் நாதாரெல்லாம் பாடன சொல்லின்றார் இப்படி மனுடரெல்லாம் இவன் மொழி தம்மம் கண்டு ஒப்புடன் கூடி வந்து ஒருவனே தஞ்சம் என்று செப்பிட துளையாதையா சீர்பதம் பதமே என்று நற்புடன் மனுடரெல்லாம் நாடியே மகிழ்ந்திருந்தான்